Hi guys, welcome to Gaming with Thiru channel. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா எப்படி டபுள் கார்னர் வந்து யூஸ் பண்ண போறோம்னு பார்க்க போறோம். அதுமாதிரி நம்ம கார்னர் எங்கிட்டு கார்னர் தேவை என்னன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு டபுள் கார்னர் எடுத்துக்கணும். வசதி எடுத்துக்கணும் ஒரு கரெண்ட் எடுத்துக்கணும். அப்படியே வந்து டபுள் பூஸ் இருக்கும். நீங்கள் எப்பவுமே ரேங்க் கிளாஸ் இருக்கும்போது கார்னர் டபுள் பயோமெட்ரிக் ஸ்கோப் எடுத்துக்கணும். அப்போ தான் அடிக்கும்போது ஈஸியாக இருக்கும். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் கற்றுக் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த பட்டனையும் அந்த பேனையும் இது ஒரு ஸ்டெப்பு. அப்புறமா வந்து இந்த பட்டனையும் கன்று மாற்ற ஒரு ஸ்டெப்பு. அப்புறமா வந்து இந்த கன்னை வச்சுக்கணும். கன்னை வச்சுக்கின்னு ஒரு எய்ம் வச்சு கன்னை எடுத்து கார்னெட் எடுத்துட்டு ஒரு பிளட் கரெக்டாக அடிக்கணும். இது ஒரு ஸ்டெப்பு. இப்போ அவங்களுக்கு வந்து அடிச்சு காமிக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு பாருங்கள். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சப்ஸ்கிரைப் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அது நீங்கள் ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கனாக்கா நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். நீங்கள்லாம் பண்ணிட்டு வந்துடுங்க. பண்ணிட்டீங்க நான் நம்புகிறேன். நம்ம வீடியோ போக வேண்டாம். அதில் நான் வந்துட்டேன். இப்போ வந்து இவனை வந்து நான் அடிக்க போகிறேன். அதுதான் இப்போ நம்ம ஒருத்தர் இப்படி பிடிச்சிட்டு அவள் தான் ஒருத்தனை முச்சாச்சு, இவனையும் முச்சாச்சு. இந்த ஸ்டெப்பை நீங்கள் பயன்படுத்தினே இருந்தீங்கனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு கார்னர் அடிக்க வந்துடும். இப்போ நான் உங்களுக்கு இந்த ஸ்டெப் கற்றுக் கொடுக்குறேன். இவனை வச்சுட்டு இங்கே பாருங்க. ஃபஸ்ட் நம்ம டஸ்டிக்கில் இவனை எய்ம் வச்சுக்கணுமா, எய்ம் வச்சுட்டு அதுதான். நீங்கள் கார்னர் பயோமெட்ரிக் ஸ்கோப் இல்லைனாக்கா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக வரும். அந்த ஸ்கோப் இருந்தால் தான் உங்களுக்கு அதிகமாக வருது. இப்போ நார்மல் ஸ்கின் இல்லாதவங்களுக்கு வந்து கண்டிப்பாக 176 தான் வரும். நான் செக் பண்ணியாச்சு. இது இருந்தாலும் வந்து 76 214 போகுது. அதனால் நீங்கள் எப்போவுமே இந்த செம்ம ஸ்கின் இந்த ஸ்கின் எதில் விட்டாலும் வாங்கிக்கோங்க. ஏன்னா வேறு லெவல் ஸ்கின் இது. அப்புறமா உங்களுக்கு வந்து தேர்ட் ஸ்டெப் கற்றுக் கொடுக்க போகிறேன். இந்த தேர்ட் ஸ்டெப்பை வந்து நீங்கள் வந்து இது மட்டும் யூஸ் பண்ணிங்கனாக்கா நீங்கள் கார்னரே கற்றுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த இடம் வச்சுக்கோங்க கைஸ். ஃபஸ்ட்டு கன்னுமதி அடிக்கணும். அங்கே ஒருத்தருக்கான் வந்துட்ட உடனே கன்று மாற்றணும். ரீலோட் ரீலோட் ஆகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகுது. மேலே ஒருத்தருக்கான் அவனை அடிக்கலாம். இங்கே ஒருத்தருக்கான். ஃபஸ்ட்டு இவனை முடிச்சுட்டு அதுதான் அவன் நல்லாவே குறைச்சிட்டேன் நான். ஆனால் இப்போ கூட அவன் எவ்வளோ அடி வந்தாலும் சாக மாட்டேறான் பாருங்க. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். நெக்ஸ்ட் வீடியோ வந்து உங்களுக்கு நான் என்னோடய கார்னர் கிளிப்ஸ் எடுத்து போட போகிறேன். அந்த கார்னர் கிளிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா அந்த வீடியோக்கு நீங்கள் லைக் போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதோட நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது முன்னாடி நீங்கள் திருப்பியும் சொல்கிறேன், இந்த வீடியோ நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண அந்த பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ண மாட்டீங்க. அது ப்ரெஸ் பண்ணால் தான் எனக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷனே ஆட் ஆகும். நீங்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க கைஸ். அவ்வளோதான். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். சரி, பாய் கைஸ்.